ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஷாப்பிங் வீடியோலாம் எதுவும் பார்க்க போகிறதில்ல. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்காக வாங்கியிருக்கிற பட்டர்ஃப்ளை கிராஸ்டோவோட மிக்ஸி தான் பார்க்க போகிறோம். இது மாஸ்டர் செஃப் ஜார் எல்லாம் வரும் இல்லையா, ஃபுட் ப்ராசஸர், அந்த மிக்ஸி தான் இது. இதோட ரிவ்யூ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரீத்தி ஜோடியாக் தான் வாங்கலான்னு இருந்தேன். அது 750 வாட்ஸ் தான், இதுவும் 750 வாட்ஸ் தான். ஆனால் இதோட மோட்ரு 1 HP வரைக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. அதனால தான் அங்கே போய் முடிவை மாற்றிட்டு இந்த பட்டர்ஃப்ளை கிராஸ்டோ வாங்கிட்டேன். இதுவுமே ரொம்ப சூப்பராகவே இருக்குது. இப்போ வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதில் மொத்தம் 5 ஜார் வருதுங்க. எப்பயுமே நம்ம மிக்ஸி வாங்கினா 3 ஜார் வரும் இல்லையா, பெருசு சின்னது வரும், பெருசு வரும், அதுக்கப்புறம் ஒரு ஜூஸர் ஜார் வரும். இதில் பார்த்திங்கன்னா அதே 3 ஜார் வருது. சின்ன ஜார் ஒன்று, பெருசு ஜூஸர் ஜார் ஒன்று, அப்புறம் மாஸ்டர் செஃப் ஜார் அது ஒன்று வந்துடுது கூடவே. அப்புறம் இன்னொன்று பார்த்திங்கன்னா ஃபில்டரோடு வருது. அது நம்ம தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு, சாத்துக்குடி ஜூஸ் இந்த மாதிரியெல்லாம் போடுறதுக்காக ஃபில்டரோடு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லாமே நம்ம 1 by 1 பார்க்கலாம். இது மாதிரி 5 ஜார் வந்துடுது. இதில் மாடல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே மாடல் தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த பட்டர்ஃப்ளையில் வேறு மாடல் எதுவுமே கிடையாது. அப்புறம் பார்த்திங்கன்னா கலருமே பிளாக் கலர் மட்டும்தான் இருக்குது, வேறு கலர் எதுவுமே இல்லை. இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. இதை பிரித்து காட்டுறேன் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராகவே இருக்குது இந்த பிளாக் கலரு. பார்க்குறதுக்கு பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வாட்டர் கேன் மாதிரி இருந்துச்சு. பெரிய கேன்லாம் வாங்குவோம் இல்லையா, வாட்டர் கேன், அந்த மாதிரி இருந்துச்சு மாடலு. அப்புறம் இது கீழே பாருங்கள், நல்ல க்ரிப்புக்காக இந்த மாதிரி லப்பரில் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது எதுவும் மிக்ஸி நம்ம ஆன் பண்ணும்போது எதுவுமே ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்காக நல்ல க்ரிப்பாகவே இருக்குது. அப்புறம் இது எல்லாமே மாஸ்டர் செஃப் இருக்கு இல்லையா, அந்த ஜாரோட பிளேட்ஸு, சப்பாத்தி மாவு பிணையிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா இது காய்கறி கட் பண்ணுறது, இந்த மாதிரி இது சிட்ரிக், இது ஜூஸ் எல்லாம் பிழிகிறது, லெமனு, ஆரஞ்சு ஜூஸ் இதெல்லாம் போடுறதுக்காக. இது பார்த்திங்கன்னா ஜாரோட லிட்ஸு மேலே மூடி இருக்கும்ல, அது சென்டரில் கொடுத்துருக்குறாங்க இந்த ஜாரில். இது பாருங்கள், இதுவுமே மாஸ்டர் செஃப்போட நம்ம ஜூஸ் பிழிகிறதா, சாத்துக்குடி ஜூஸு இதெல்லாம் பிழிகிறதுக்காக. இது பாருங்கள், இதுதான் இருக்கிறதுலே சின்ன ஜாரு. இந்த ஜாரோட மாடல் பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஜாருமே நல்லா வெயிட்டாக நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்டீல் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கிளாஸ் வருது இல்லையா, அது மேலே எல்லாமே ஃபைபர் தான், கீழே விழுந்தாலுமே எதுவுமே கிராக்கு எதுவுமே ஆகாது. அந்த மாதிரி குவாலிட்டியில் தான் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நான் சொன்ன அந்த ஃபில்டர் ஜாரு. ஜூஸு, தேங்காய் பால் இந்த மாதிரிலாம் எடுக்கிறதுக்காக ஜூஸரோடு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. கலரு பிளாக்கு சூப்பராக இருந்தது. இது உள்ளே நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு மிக்ஸி ஆன் பண்ணால் போதும். அந்த சக்கை எல்லாமே இந்த ஃபில்டரை நின்றுடுது. கீழே அந்த ஜூஸ் மட்டும் வரும். நான் இது எல்லாமே டெமோ உங்களுக்கு காட்டுறேன். இது நம்ம ஃபில்டர் தேவைன்னா மில்க் ஷேக் எதாவது போட போகிறோன்னா இது அப்படியே நம்ம அந்த மேலே உள்ள ஃபில்டர் மட்டும் எடுத்துகிட்டு இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படியும் நம்ம அரைச்சிக்கலாம், ஜூஸ் எல்லாம் போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த லிட்டு நம்மளுக்கு எல்லாத்துலேயும் மேலே வந்துடுது. தண்ணி ஏதாவது ஊற்றி அரைக்கணுன்னா அந்த லிட்டை மட்டும் கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அரைச்சிக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஜூஸராகவும் இதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் அந்த ஃபில்டர் ஜாரு. இப்போ பார்க்குறது பார்த்திங்கன்னா பெரிய ஜாரு, சட்னி இதெல்லாம் அரைப்போம் இல்லையா, கொஞ்சம் பெருசு, அந்த ஜாரு ஒன்று. இன்னொன்று ஜூஸ் போடுறது. நம்ம நார்மலாக மிக்ஸி வாங்கினா 3 ஜார் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஜார் தான் இது. ஜார் நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு குவாலிட்டியாக, நல்ல வெயிட்டு. இந்த லிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம ஏதாச்சும் அரைச்சிட்டு இருக்கும்போது தண்ணி இந்த ஓப்பன் பண்ணி இப்படியே ஊற்றிக்கலாம். ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ண அவசியம் இல்லை, மேலே மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்லா ஏர் டைட்டாக தான் இருந்தது. அதுக்கு அடுத்த ஜார் பாருங்கள், இதுலேயுமே இப்படி தான் வந்துடுது.
மேலே நம்ம மூடியை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த பிளாக் கலரில் லிட் கொடுத்துருக்குறாங்க. இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்குறது மாஸ்டர் செஃப் ஜார். இதுதான் மாஸ்டர் செஃப் ஜார். இதுக்காக தான் ரேட் வந்து அவ்வளோ காஸ்ட்லி. இந்த மிக்சியோட ரேட் பார்த்திங்கன்னா 8500. இதுக்கு ஆஃபருமே போட்டிருந்தாங்க நியூ இயர்னால். குக்கர் ஒன்று கொடுத்துருந்தாங்க 9500 அந்த குக்கர் வந்து நம்மளுக்கு வேண்டான்னு சொல்லிட்டா 1000 வந்து லெஸ் பண்ணிக்கிட்டு 8500 தந்தாங்க. இப்போ உள்ளே வந்து மோட்டர் எல்லாமே நம்ம தான் ஃபிட் பண்ணிக்கணும். அடியில் வந்து நம்ம காய்கறிலாம் கட் பண்ணுறோன்னா இந்த மாதிரி பாட்டமில் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம கழட்டிக்கலாம். கழட்டிட்டு இதை வந்து அப்படியே மிக்சியில் வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கணும். இதை உள்ளே வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம காய்கறிலாம் கட் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து துருவுறது வேணுமா இல்லை ஸ்லைசிங் வேணுமா என்ன வேணுமோ இந்த பிளேடை வந்து நம்ம மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டு இந்த ஹோல் உள்ளே வந்து நம்ம காய்கறி போட்டு மிக்ஸி ஆன் பண்ணால் அழகாக கட் பண்ணி கொடுத்துடுது. இது பிளேட்ஸு. இதில் மொத்தம் 4 பிளேடு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி 4 பிளேடு வந்துடுது. காய்கறி துருவுறதுக்கு அப்புறம் வந்து நம்ம ஸ்லைசிங் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே 4 பிளேட் கொடுக்குறாங்க மொத்தம். இதுதான் ஃபுல்லாக செட்டு அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.